நிறைய பேர் சொல்றாங்க இந்த கொரட்டை விடுறதுக்கும் நுரையீரல் பிரச்சனைக்கும் வந்து சம்பந்தம் இருக்கு, ஸோ செக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ரொம்ப லவுடா வந்து கொரட்டை விடுறாங்கன்னா இதை பத்தி சொல்லுங்க டாக்டர். ஸோ கொரட்டைங்கிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் எடுத்தோம் அப்படின்னாக்கா 90% ஆஃப் த ஸ்னோரிங் வந்து வெறும் கொரட்டை மட்டும்தான் இருக்கும். பட் குழந்தைங்களா இருந்ததுன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து டான்சில்ஸோ அடினாய்ட்ஸோ இல்லை மூக்கடைப்பு, இதுதான் மோஸ்ட் காமன் காஸ் ஃபார் ஸ்னோரிங். ஸோ அது வந்து ஜஸ்ட் டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு இது இருந்ததுன்னா ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னாக்கா அதை இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணிடலாம். பட் எங்கே நமக்கு வந்து கவனம் வரணும் அப்படின்னாக்க, காலையில் எழுந்துக்கும் பொழுது வந்து இல்லை தூக்கமே பத்தலை, அன்ரிஃப்ரெஷ்டாக இருக்குது, இல்லாட்டி பகலில் உட்காந்துட்டு வேலை செய்யும் பொழுது டக்கு டக்குன்னு உட்காந்துட்டே தூங்குறாங்க, அப்படி இருந்தால் அது வந்து கண்டிப்பாக நம்ம அதை கவனிக்கணும். இது எந்த இடத்துல நுரையீரலுக்கும் கொரட்டைக்கும் கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, நம்ம தூங்கும் பொழுது நமக்கு முக்கியமான ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் கண்டினியூவாக நடக்கும். அதில் முக்கியமானது மூச்சு, ஹார்ட்டு, பிபி, இதெல்லாமே. நம்ம வந்து பிடிக்குதோ இல்லையோ இவங்க எல்லாரும் ஏக்கம் செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஸோ அந்த தூங்கிட்டு இருக்கும் பொழுது கொரட்டை விடும் பொழுது ஏர்வே நாரோ ஆகுது, மூச்சு குழாய் சுருங்குது, அதனால வர சத்தம். பட் சப்போஸ் அந்த மூச்சு குழாயை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்க நம்ம சுவாசம் உள்ளார போக போதில்லை. ஸோ சுவாசம் இல்லைன்னா நம்ம உடம்புக்கு அதுக்கான ஃபியூவலே இல்லை. ஸோ அப்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நமக்கு காற்று உள்ளார போகும் வரும்போது ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும், ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், டக்குன்னு எழுந்துப்பாங்க. இது ரொம்ப ஃபுல்லாக எழுந்துக்க மாட்டாங்க, பட் திரும்ப ஒரு சப்கான்ஷியஸ் லெவலில் திரும்ப தூங்கி போயிடுவாங்க. ஸோ இதனால தான் மெயினாக வந்து பல்மனாலஜிஸ்ட் வந்து ஸ்னோரிங்கை ட்ரீட் பண்ணுறதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா மூச்சு காற்று சீராக போயிட்டு இருக்கிறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகுறதுனால அதனால வர ப்ராப்ளம். ஸோ இதை ஐடென்டிஃபை பண்ணுறது முக்கியம். இது எதுக்கு ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, சுலபமாக முடிச்சிடலாம். ஏன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு, இல்லைனா அது மாதிரி விபரீதமாக வரதை வந்து கம்ப்ளீட்டாக முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி நம்மளால் ட்ரீட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நாங்கள் அதை ட்ரீட்